ஆமாம், கணிப்பம். பகல் இரவில் உலாவும் இந்தியா முழுவதிலும் கணிப்பம். பயாலஜிங்க பிஸ்கேக்கர் வாட்டர் ஸ்னேக்ஸ். பூச்சிகள், கவலைகள். பூச்சிகள், கவலை, முட்டையிட்டு அனுப்பப்படும். கணிப்பம். கணிப்பம் தாங்க. கணிப்பம். அங்கே ஓட்டுக்குள்ள இருக்கு பார்த்தீங்களா? அங்கே ஓட்டையும் அதுக்குள்ள நடு ஓட்டை. நடு ஓட்டை தெரியுதா? ரெண்டாவது ஆமாம், அங்கே உடம்பு தெரியுது. தலையாக உடம்பு அங்கே தீ வாழ் நீக்குது பாருங்க. அதுக்குள்ள இருக்கு. ஆமாம், இங்கேயும் ஒன்று இருக்கு. பச்சை பண்ண குத்தம். ஆமாம், எங்கள் கேள்விப்பட்டிருக்கு. பச்சை கலப்பாங்க. வா, இது பச்சை கலப்பாங்க ஈஸியாக இருக்கலாம். செடி கொடி காவகம் மேலே இருக்கு. ஆமாம். மரத்து மேலே இருக்கு.